இருக்கோம்னா சேலம் ஜங்ஷன்ல இருக்கோம் गाइस. இப்போ நம்ம எங்க போறோம்னா வந்து சேலத்துல இருந்து சென்னை சென்ட்ரல் போக போறோம் गाइस. இன்னைக்கு நம்ம ஃபுல் ட்ரிப் போக போறோம். இன்னைக்கு எல்லாமே நம்ம வந்து ட்ரெயின்ல தான் போக போறோம். எர்காட் எக்ஸ்பிரஸ் தான் நம்ம இன்னைக்கு புக் பண்ணிருக்கோம் ட்ரெயின். வாங்க போலாம். எர்காட் எக்ஸ்பிரஸ் தான் ட்ரை பண்றோம். இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம நைட் டைம்ல தான் ட்ரை பண்ண போறோம். நம்ம ஈரோட்ல இருந்து கண்டினியூ பண்றோம் गाइस. வண்டி வந்துருச்சு, எர்காட் எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு. பார்க்கலாம் வாங்க. பாருங்க பாருங்க गाइस, வேற லெவல்ல வண்டி வருது. வேப் 4 போட்டிருக்காங்க गाइस நம்மளுக்கு. பாருங்க வேப் 4 எர்காட் எக்ஸ்பிரஸ் சென்னை போறோம். வேற லெவல்ல வந்து நம்ம கோச் வந்து S10 S2 வந்திருக்கு. எர்காட் எக்ஸ்பிரஸ் உள்ளார வந்தாச்சு, ட்ரெயின் உள்ளார வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து S10 நம்ம கோச். ட்ரெயின் செம்ம கூட்டமாக இருக்கு. அதனால கோச் டூர் வந்து நான் முடிஞ்சா வந்து நான் சென்னை போனோடனே காட்டுறேன். இப்போ என்னால் காட்ட முடியல. இப்போ வந்து வண்டி செம்ம ரஷ் டவுனாக போயிட்டு இருக்கு. நான் முடிஞ்ச எல்லா பிளாட்ஃபார்மையும் நான் காட்டுறேன். ஓகே கேஸ், நான் வந்து அடுத்த பிளாட்ஃபார்மில் சந்திக்கலாம். இப்போ நம்ம சேலம் அவுட்ரு போயிட்டு இருக்கோம். வண்டி எடுத்துட்டாங்க. ஓகே பாய் கைஸ். வண்டி நிற்காம செம்ம ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. வேப் 4 தான் இழுக்கிற வண்டி. எர்காட் எக்ஸ்பிரஸ் இழுக்குது வேப் 4. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டி நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ கண்டினியூ பண்ணலாம் ஜெர்னியாக. வாங்க गाइस, இப்போ நம்ம வந்து ட்ரெயின் வந்து நம்ம பொம்படி வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து 10:37 ஆயிடுச்சு. நம்ம ஷார்ப்லி அரைவலிக் டைம்ல தான் நம்ம வந்திருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லை. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல நிக்குது. ட்ரெயின் ஸ்பீடாக தான் வருது, எந்த பிரச்சனையும் இல்லை. வேப் 4 தான் நம்ம இழுத்துட்டு வருது. திரும்பி சொல்றேன், ஸ்டேஷன் நல்லா நீட்டாக தான் गाइस இருக்கு. ட்ரை பண்ணலாம். ட்ரெயின் செம்ம. ஓகே गाइस, இப்போ நம்ம அடுத்த ஸ்டேஷன் गाइस. இப்போ நம்ம பொம்படியில இருந்து கிளம்புறோம். பாருங்க ட்ரெயின் நேராக போக வேண்டியதான். ட்ரெயின் வரை கிளம்புது. गाइस, இப்போ நம்ம மொரப்பூர் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெயின் இப்போ மொரப்பூரில் நிற்கிது. நம்ம இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 10:58 வந்திருக்கு गाइस டைமு. மொரப்பூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். சரி गाइस, இப்போ நம்ம गाइस மொரப்பூர்லேருந்து வண்டி எடுத்துட்டாங்க. மணி 11:01. மொரப்பூர்லேருந்து வண்டி கிளம்பிடுச்சு. பாருங்க மொரப்பூர். ஓகே गाइस, நம்ம அடுத்த ஸ்டேஷன் வந்து நான் காட்டுறேன். அடுத்து ஜோலார்பேட் தான் நினைக்கிறேன். நானும் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும். ஜோலார்பேட் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே गाइस, நம்ம அடுத்த ஸ்டேஷன்ல பார்ப்போம். பாய். ஹாய் गाइस, இப்போ நம்ம வந்து நம்ம ட்ரெயினில் நம்ம கேக் வெட்டுறோம். நியூ இயர் கேக் வெட்டுறோம். இப்போ ஷார்ப்பாக 12 o'clock நம்ம வெட்டலாம் கேக்கு. My all the subscribers, happy new year to everyone. Thank you. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். गाइस, இவங்களா தான் நம்ம ட்ரெயின்ல கம்பெனி கொடுத்தவங்க. இவங்க பேர் தான் லிங்கேஸ்வரன், இவங்க பேர் தான் கிஷோர், இவங்க பேர் தான் பிரதீப், இவங்க பேர் தான் எல்லாம். இவங்க ட்ரெயின்ல கம்பெனி கொடுத்தவங்க. இவங்க தான் எங்க மாஸ்டர் கார்த்திக், தேவ், சாய். இவங்கலாம் என் ட்ரெயின்ல கம்பெனி கொடுத்தவங்க. பார்க்கலாம். கம்பெனி கொடுத்தவங்க நம்ம ஒரு गाइस, நம்ம ட்ரெயின்ல டிராவல் பண்றோம்னா மெயின் நம்மளுக்கு வந்து ஃபுட்டு. गाइस, ஒரு ட்ரெயின்ல ஒரு பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருந்தாதான் गाइस ஒரு ட்ரெயின்ல நம்மளுக்கு வந்து ஒரு கம்பெனி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாதான் நம்மளால ஜாலியா டிராவல் பண்ண முடியும். எதுவுமே இல்லாத நம்ம பாட்டுக்கு தூங்கிட்டு போறது ஒரு டிராவலே இல்லை गाइस. அதை நான் மெயினா சொல்லிக்கிறேன். ஒரு ஃபுட்டு எதுவுமே இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு போறது வந்து ஒரு டிராவல் இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்தாதான் நம்மள டிராவல் பண்ண முடியும். ஓகே गाइस, நம்ம அடுத்தது ஜோலார்பேட் ஜங்ஷன்ல மீட் பண்ணலாம். गाइस, இப்போ பாத்தீங்கன்னா நம்ம 12:20க்கு ஜோலார்பேட் ஜங்ஷன் வந்துட்டோம். பாருங்க செம்ம வேகம்.
என்ன ஒரு ஸ்லீப் கில்லராக இருந்தாலும் நல்ல வேகமாக தான் போகுது ட்ரெயின். ஜோலார்பேட்டை ஜங்ஷன் வந்தாச்சு. பாருங்க தண்ணி எப்படி ஒழுகிட்டு இருக்குன்னு. ஜோலார்பேட்டை வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது அரக்கோணம்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு நான் சொல்றேன் கைஸ். ஜோலார்பேட்டை ஜங்ஷன் தாங்க, செம்மையா இருக்கு பாருங்க. கைஸ் இங்க பாருங்க பிளான்ட் எல்லாம் இங்க நிறைய வச்சிருக்காங்க. இந்த பிங்க் கலர் லீவ்ஸ் பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்குல்ல, அது தெரிஞ்சா சொல்லுங்க யாராவது. பாருங்க ஜோலார்பேட்டை ஜங்ஷன் அவங்க எழுதியிருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜோலார்பேட்டை ஜங்ஷன் வந்தாச்சு, தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே கேஸ், நான் அடுத்த ஸ்டேஷன் வந்து அதை சொல்றேன். இப்போ ஊட்ரு போகும், நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே கேஸ். கைஸ் இப்போ நம்ம ஜோலார்பேட் ஜங்ஷனை தாண்டி போயிட்டு இருக்கோம். 12:31 ஆயிடுச்சு. ஜங்ஷன் விட்டு வெளில போயிட்டு இருக்கோம் பாருங்க. நியூஸ் தப்பா காட்டிட்டு இருக்கேன். இங்க பாருங்க அந்த ட்ரெயின் வந்துட்டு இருக்கோம். அந்தாண்ட ஜோலார்பேட்டை ஜங்ஷனை தாண்டி போயிட்டு இருக்கோம். ட்ரெயின் ஆன் டைம் தாங்க போயிட்டு இருக்கு, கரெக்டா இருக்காங்க, கரெக்டா போறாங்க. சாம்லப்பட்டியும் அங்க என்னமோ 3 கிராசிங் ஆச்சு. அதுக்கப்புறம் ஸ்பீட் நல்லா ஸ்பீட்ல தான் போறாங்க. இதுக்கு மேலதான் நம்மளுக்கு லாங்னு 4 மணி நேரம் நம்மளுக்கு ஜெர்னி இருக்கு. கைஸ் இப்போ நம்ம காட்பாடி வந்தாச்சு. ஒரு 20 நிமிஷம் டிலேல நம்ம காட்பாடி வந்தாச்சு. இன்னும் வந்திருக்க வேண்டியது, ட்ரெயின் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இருந்தாலும் செம்மையான ஸ்பீட் எடுத்தாங்க. ஒரு 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாங்க ட்ரெயின். காட்பாடி ஜங்ஷன் வந்தாச்சு. நல்ல டிமாண்ட் கைஸ் இந்த ட்ரெயினுக்கு. இன்னைக்குலாம் சென்னை சென்ட்ரல் கரெக்ட் டைம் போயிடுவோம் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். காட்பாடி ஜங்ஷன் ஏர்போர்ட் அங்கே நல்லா பெரிய ஜங்ஷன் கைஸ். காட்பாடி பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்திருக்குன்னா 1:33க்கு வந்திருக்கு கைஸ் காட்பாடி. பார்ப்போம் எத்தனை மணிக்கு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். 1:33க்கு காட்பாடி வந்தாச்சு. ஓகே கைஸ், நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. சீக்கிரமா போயிட்டு வாங்க. ஒரு நிமிஷம். இப்போ வண்டி எடுத்துட்டாங்க காட்பாடியிலேருந்து. 1:37 எடுத்துட்டாங்க வண்டி. காட்பாடி விட்டு வெளில போகுது வண்டி. டிலேனால டக்குன்னு எடுத்துட்டாங்க கைஸ். ஓகே கைஸ், இப்போ நம்ம அடுத்த அரக்கோணத்தில் பார்ப்போம் வாங்க. அரக்கோணம் ஜங்ஷனில் பார்ப்போம் கைஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ஜங்ஷன் தாண்டி போயிட்டு இருக்கோம் கைஸ். ட்ரெயின் செம்ம ஸ்பீடாக போகுது. அரக்கோணத்தில் 3 நிமிஷம் தான் நினைச்சாங்க. ட்ரெயின் என்னால் கீழே இறங்கி எடுக்க முடியல. நான் வேற டக்குன்னு கீழே இறங்கிட்டேன், என்னால் எடுக்க முடியல டக்குன்னு. ஓகே கைஸ், இப்போ நம்ம அடுத்தது வந்து திருவாரூரில் போய் மீட் பண்ணலாம் உங்களுக்கு. 2:33 உங்களை மீட் பண்ணுறேன். பாய். கைஸ் இப்போ நம்ம திருவள்ளூர் ஸ்டேஷனுக்குள்ளார என்ட்ரு ஆக போகிறோம். பாருங்க கைஸ், திருவள்ளூர் ஸ்டேஷனு. ஸ்டேஷன் நல்லா பெருசாகவே இருக்கு.
திருவள்ளூர் ஸ்டேஷன் கைஸ். இன்னும் ஒரே ஒரு ஸ்டேஷன் தான் கைஸ். இந்த திருவள்ளூருக்கு அடுத்தது நம்ம பெரம்பூர் போயிட்டோம்னா நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல் போயிடலாம். ஒரு பிரச்சனை இல்லை. கைஸ் பாருங்க கைஸ். இப்ப நம்ம திருவாரூர் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி திருவள்ளூர் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பிட்டோம். 2:51 இங்க இருந்து நம்ம கிளம்புற டைம் 2:51. கைஸ் அடுத்தது நம்ம பெரம்பூர் தான். அடுத்தது பெரம்பூர் ஸ்டேஷன் தான், அங்க பாப்போம். கைஸ் பெரம்பூர் பக்கத்துல நெருங்கிட்டோம். கைஸ் இப்ப நம்ம பெரம்பூர் வந்துட்டோம் பாருங்க. இப்ப நம்ம பெரம்பூர் வந்துட்டோம். செம்மையா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம பெரம்பூர் வந்துட்டோம். ஜங்ஷன் நல்லா பெருசாவே இருக்கு. பெரம்பூர் ஸ்டேஷன் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் பாருங்க மேல ஓடுது. நம்ம ட்ரெயின் பாத்தீங்கன்னா 22652 சென்னை சென்ட்ரல் அதிவிரைவு வண்டி இப்ப பெரம்பூர்ல இருந்து கிளம்ப போகுது. வாங்க பாக்கலாம். 3:16 ஆச்சு டைம். பெரம்பூர்ல இருக்கு வண்டி. சரி வாங்க போலாம். அடுத்தது நேரா எம்ஜிஆர் சென்ட்ரல் தான் கைஸ். நேரா எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு தான் போவோம். வாங்க பாக்கலாம் கைஸ். இப்ப பாருங்க நம்ம பெரம்பூர்ல இருந்து வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி போகுது பாருங்க. பெரம்பூர்ல இருந்து வண்டி எடுத்துட்டாங்க. பெரம்பூர்ல இருந்து வண்டி எடுத்துட்டாங்க. நேரா எம்ஜிஆர் சென்ட்ரல் தான் கைஸ். பெரம்பூர் பாய் பாய் பெரம்பூர். பாய் கைஸ். நம்ம அடுத்து எம்ஜிஆர் சென்ட்ரல்ல பார்ப்போம். பாய் கைஸ். நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல் உள்ளார வந்துட்டோம் பாருங்க. எம்ஜிஆர் சென்ட்ரல் உள்ளார வந்துட்டோம். Yercaud Express கரெக்டாக எத்தனை மணிக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏர்லியாக தான் வந்திருக்கு. 3:25க்கு நமக்கு வந்துருச்சு சென்னை. முன்னாடியே வந்துருச்சு. 3:25க்குலாம் சென்னை வந்துருச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை. எம்ஜிஆர் சென்டருக்குள்ளார போயிட்டு இருக்கோம் பாருங்க. டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்டருக்குள்ளார போயிட்டு இருக்கு. நம்ம கரெக்டா சொல்ல போதான்றா. அது இன்னும் தூரம்டா. இப்ப நம்ம சென்னை சென்ட்ரல் உள்ளார வந்தாச்சு பாருங்க. டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சென்ட்ரல். எத்தனை மணிக்கு உள்ளார வந்திருக்கோம்னா 3:29க்கு வந்திருக்கோம் காசு. நம்ம அரைவல் டைம் பார்த்தீங்கன்னா 3:45 தான். ட்ரெயின் 15 மினிட்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. 15 மினிட்ஸ் முன்னாடியே வந்துருச்சு. Yercaud Express. பாருங்க
சென்னை சென்ட்ரல் வந்தாச்சு ட்ரெயின். गाइस உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்காடு எக்ஸ்பிரஸ் உண்மையாலுமே வேற லெவல்ல இருந்துச்சு. உண்மையாலுமே ரொம்ப சீக்கிரமா வந்து இறக்கி விட்டாங்க. 15 மினிட்ஸ் ஏர்லியா